ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதே கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் நான் இன்றைக்கி 1 கப் தேங்காவுக்கு 1.5 கப் அளவில் சர்க்கரை எடுக்கணும். நான் இன்றைக்கி 2 கப் தேங்காய் எடுத்திருக்கேன், அதுக்கு நான் 3 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதோட 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். தேங்காய் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம், இல்லைன்னா துருவி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கலந்து வர வரைக்கும் கரையணும், நல்லா அதுக்காக கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹைவில் வச்சா இந்த மாதிரி இதாகும், சிம்லேயே வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இதை சிம்மில் வச்சு நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்ட்டு செக் பண்ணலாம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த தேங்காய் 2 கப் தேங்காவை துருவி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காயில் நீங்கள் பின்னாடி அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அதை எடுத்து விட்டுட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி அதை எடுக்காமல் தான் தேங்காய் அப்படியே முழுசாக தான் அந்த இதோட சேர்த்து தான் போட்டிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பதம் என்னென்னா, அந்த கடாயில் ஒட்டாமல் வரணும், அதுதான் இதோட பதம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டாமல் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது ஒட்டாமல் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நல்லா இது பண்ணி விட்டால் பார்த்துடணும். இந்த வீடியோ நானாக எடுக்கிறதுனால பிளேட்டில் கொட்டி கட் பண்ணதை உங்களுக்கு காமிக்க முடியல, அதனால் கட் பண்ணி எல்லாம் டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் காமிச்சிருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.